பட் இங்கே அதிகமாக வருதா, இங்கே தான் அதிகமாக இருக்குதா? பைக் அதிகமாக ஓட்டுறேன் சார். 1 வீக்காக பெயின் அதிகமாக இருக்குது. ஒரு 1 வீக்காக அந்த மெயினாக 2 areas that gives you pain. எல்லாருக்குமே இந்த IT இண்டஸ்ட்ரி வந்து ரோல் இன்டு மை ஹேண்ட் அது இங்கே தானே. ஒரு 4-5 எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அதை ரெகுலராக பண்ணுங்கள். ஃப்ரீயாக விடுங்க. ஸ்டே.